காதலர் தினம் படத்தில் சின்ன ஜெயந்த் கவுண்டமணியிடம் இன்டர்நெட்டில் பெண் போல சாட்டிங் செய்து பணம் பறிப்பார். அதே போல டேட்டிங் செயலியில் ஆண்களிடம் பெண் போல சாட்டிங் செய்து லட்சக்கணக்கில் பணம் பறித்ததாக போலீசாரால் கைது செய்யப்பட்ட பட்டாபிராம் பிளாக்மெயில் பாய்ஸ் இவர்கள்தான். சென்னை வியாசர்பாடியைச் சேர்ந்த தாமோதர கண்ணன் என்பவர் தன்னுடன் டேட்டிங் செயலியில் சாட்டிங் செய்த பெண் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டதாக கூறி சிலர் தன்னை பிளாக்மெயில் செய்து பணம் பறிப்பதாக வியாசர்பாடி குற்றப்பிரிவு போலீசில் புகார் ஒன்றை அளித்தார். முதலில் 13,500 ரூபாயை மிரட்டி பெற்றவர்கள் தங்களை காவல்துறையினர் என்று கூறி தற்போது 70,000 ரூபாய் கேட்டு மிரட்டுவதாக அந்த புகாரில் தெரிவித்திருந்தார். பணம் கேட்டு மிரட்டிய செல்போன் எண்களை வைத்து பட்டாபிராமைச் சேர்ந்த லியோதுரை, தமிழ் என்கிற தமிழன், சீனிவாசன், முகமது ரியாஸ், பிருத்திவிராஜ் உள்ளிட்ட 5 பேரை மடக்கி பிடித்த போலீசார் அவர்களிடம் விசாரித்த போது பல திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்தன. பெண்களுடன் ரகசிய தொடர்புக்காக டேட்டிங் செயலியை நாடும் ஆண்களிடம் பெண்கள் பெயரில் போலியான கணக்கு தொடங்கி சாட்டிங் செய்வதை இந்த 5 பேரும் வழக்கமாக்கி உள்ளனர். இவர்கள் ஃபேக் ஐடி என்பது கூட தெரியாமல் பெண் என்று நினைத்து பலர் பணத்தை அள்ளி கொடுத்துள்ளனர். சிலரிடம் பேசும்போதே அவர்கள் வசதியானவர்கள் என்று தெரிந்தால் அவர்களிடம் காதல் வலை வீசி ஆசையை தூண்டும் விதம் சாட்டிங் செய்வது, பின்னர் சண்டையிடுவது போல நடித்து தொடர்பை துண்டித்து விடுவர். சில தினங்கள் கழித்து சம்பந்தப்பட்ட நபரை செல்போனில் தொடர்பு கொண்டு காவல்துறையில் இருந்து பேசுவதாக கூறும் இந்த புள்ளிங்கோ கும்பல், நீங்கள் ஆன்லைனில் பழகிய பெண் தற்கொலை செய்து கொண்டாள் என்று கூறுவர். அவரது சாவுக்கு நீங்கள்தான் காரணம், உங்கள் மீது FIR போட போகிறோம் என்று மிரட்டி பணம் பறித்துள்ளனர். பலர் லட்சக்கணக்கில் பணத்தை பறிகொடுத்தாலும் வெளியே சொன்னால் வெட்கக்கேடு என்று எண்ணி புகாரளிக்காமல் இருந்தது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பிளாக்மெயிலர்ஸ் 5 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் சிறையில் அடைத்தனர். தேவையில்லாத செயலிகளை செல்போனில் இன்ஸ்டால் செய்து பெண்களை தேடி போனால் இன்ன மாதிரியான இம்சைகள் வந்து சேரும் என்பதற்கு இந்த சம்பவம் மற்றுமொரு உதாரணம். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் கதிரவன்.